ஹலோ பியர் விஸ்காட். நம்மள பல பேர் வந்து ட்ரெயின் ட்ராவல் பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப ஐஆர்சிடிசியில் கொடுக்குற ஃபுட் வந்து நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. அன்னியன் படத்தில் வர மாதிரி பொழுது நிற்கும் டிடிஆர் வாங்க அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். அப்படிங்கிறப்ப ஸ்விக்கி ஜொமேட்டோவில் எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். என்ன ப்ரோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இதை பண்ணுறது வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ கிடையாது, ஐஆர்சிடிசியோட டைப் பண்ணி வச்சிருக்கிற ஃபுட் ஆன் ட்ராக்குங்கிற ஆப் தான். இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ, நான்வெஜ் வெஜ்ஜு பீஸா டாமினோஸ் அது இதுன்னு எதை வேணாலும் நீங்கள் உங்கள் ட்ராவலிங்கில் இருக்கிறப்பே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்டேஷனுக்கே வந்து உங்களோட கம்பார்ட்மெண்ட்கே வந்து உங்கள்கிட்ட டெலிவரி பண்ணிடுவாங்க. மறக்காமல் இதை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல பேருக்கு வந்து ட்ராவல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து ஃபுட் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால ரொம்ப வெறுவாக போவாங்க. அதனால் கண்டிப்பாக இதை வந்து இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. See you on next video guys. Bye bye. Until bye from Bagi.